குக்கு வித் கோமாளின்னு சொன்னாலே ஒரு ட்ரெண்டிங் செட் பண்ற ஒரு ரியாலிட்டி ஷோன்னு கூட சொல்லலாம். லாஸ்ட் வீக் முந்தின வீக் வந்து மணிமேகலை சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் அந்த ஷோல இருந்து போறேன், இதுக்கப்புறம் வந்து குக் வித் கோமாளியில நீங்க என்ன பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்களா இல்ல அவங்களுக்கு என்ன பர்சனல் பிரச்சனையா, டைரக்டர் ப்ரொடியூசர் கூட அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, அதனால தான் வந்து அவங்க ஷோல கண்டினியூ பண்ணலன்னு நிறைய விதமான அப்படியே விமர்சனங்களும் ட்ரோல்ஸும் மீம்ஸும் வந்து பறந்துட்டே இருந்த நிலையில இன்னைக்கு அதுக்கு புல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி மணிமேகலை ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க vlog பார்க்குற அவங்களோட யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஒரு கிராமத்துக்கு வந்து அடிக்கடிக்கு வந்து டூர் போவாங்க. அந்த கிராமத்துல இருக்க எல்லாருமே வந்து நல்ல பாப்புலர்னு கூட சொல்லலாம். அந்த கிராமத்துல மணிமேகலைக்குன்ட்டு ஒரு தனியா வந்து ஒரு HM லேண்ட் அப்படின்னு வந்து ஒரு லேண்ட் வந்து இருக்கு. அந்த லேண்ட்ல வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து லேண்ட் அப் பண்றாங்க. அந்த விஷயத்துக்காக மட்டும் தான் குக் வித் கோமாளி வந்து அவங்க வந்து குவிட் பண்ணிருக்காங்க. பிகாஸ் அங்க லேண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிட்டா இங்க வந்து அவங்களால வந்து ஷூட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. அந்த ஒரு மேஜர் ரீசனால மட்டும் தான் அவங்க வந்து இந்த வந்து டெசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. பட் இதை புரிஞ்சிக்காத ஆடியன்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து இவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொன்னதை கேட்ட புகழ் வந்து ஒரு இன்டர்வியூல டென்ஷன் ஆகி சொல்லியிருக்காரு, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்களா வந்து பிரதிபலிக்காதீங்க, அந்த விஷயம் நடந்தா அது கடவுளோட ஆத்மார்த்தமான ஒரு நன்மையினால நடக்கட்டும். ஸோ நீங்க எதையுமே வந்து இந்த மாதிரி வந்து ஃபேக்கான நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அட் லாஸ்ட் த ரூமர்ஸ் கேம் டு அன் எண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி அடுத்த குக் வித் கோமாளி பத்தி சுட்ட தகவலை நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன். Until then, bye from Vijay Vishwa.